ஹாவிவர்ஸ் குட் மார்னிங். சண்டே மார்னிங்கில் எல்லாம் கூலாக இப்போ தான் எழுந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ 1 வீக் நான் ஆல்ரெடி என் வீடியோஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். 1 வீக் முன்னாடி தான் நான் என் கார் எடுத்தேன். ஸோ அப்போ எனக்கு சுத்தமாக எனக்கு டிரைவிங் கிடையாது. டிரைவர் தான் எடுத்து வீட்டில் விட்டார். அப்புறம் 1 வீக் எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருந்துச்சு. வண்டியை வாங்கி வீட்டில் வச்சிருக்கோமே, கையில் வெண்ணெய் இருக்கான சாப்பிட முடியலையே என்ற ஒரு வருத்தத்திலே ஒரு வாரம் ஃபுல்லாக தேடிட்டு இருந்து எனக்கு காட் கிஃப்டாக தான் சாரோட ரெஃபரன்ஸ் கிடச்சிது. அதுக்கப்புறம் சாரோட ஸ்லாட் அந்த வீக்கில் எனக்கு கிடச்சிது. இது எனக்கு பெரிய பெரிய பிளஸிங் சொல்லி சார்ட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அந்த ஒரு பிளஸிங்னால எனக்கு கிடச்சிச்சு சாரோட ஸ்லாட் அந்த வீக்கில். ஸோ 2 நாள் ட்ரைனிங் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. ஸோ ஒரு half a டேயில் என்னை ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி மெயின் ரோடுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டார். ஃபர்ஸ்ட் டே. செகண்ட் டே ஃபுல் ஸ்லோப்பு, பார்க்கிங் வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு போடுறேன். பார்க்கிங்லாம் அப்படியே இப்போலாம் எந்த பார்க்கிங் நீங்கள் இங்கே வெயின் கோடு போட்டு கொடுத்தீங்கன்னா அங்கே வண்டியை நிறுத்திடுவேன். அந்த அளவு சார் என்னை ட்ரெயின் பண்ணிட்டாரு. அவ்வளோ வந்துட்டு முடிச்சுட்டு நேற்று நைட்டு போகும்போது ஒரு சர்ப்ரைஸும் கொடுத்தாரு. நாளைக்கு வேலை நீங்கள் தனியாக வந்துருங்க சார், உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வேலைச்சேரி வந்து காட்டிட்டேன். முடியுமா? 3rd டேயில் ஃபஸ்ட்டு காரோட ஸ்டேரிங் அன்றைக்கி தான் பிடிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டேயே. செகண்ட் டே ஃபுல்லாக சென்னை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியாச்சு. 3rd டே வண்டி எடுத்துகிட்டு ரெட் ஹில்ஸ்லேருந்து, அதுவும் இன்னட்டு ஒரு 5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்லாம் கிடையாது, 30 கிலோமீட்டர் ரெட் ஹில்ஸ்லேருந்து டுவர்ட்ஸ் வேளச்சேரி இருக்கிற எல்லா ஹைவே வரும், நேரோ ரோட்ஸ் வரும், பிரிட்ஜு வரும், எல்லாமே இருக்குது. நீங்கன்னா கூகுள் மேப்போட ஒரு பார்த்துங்க. ரெட் ஹில்ஸ் டு வேளச்சேரியில் எல்லா சென்னையில் இருக்க எல்லா பெரிய ஹைவேயும் கிராஸ் பண்ணுறேன். நான் கோயம்பேடு கிராஸ் பண்ணுறேன், அண்ணா நகர் கிராஸ் பண்ணுறேன், அசோக் பில்லர் கிராஸ் பண்ணுறேன், வேளச்சேரி இன்னர் ரிங் ரோடு கிராஸ் பண்ணி இங்கே வந்து ஒரு டீ கடைக்கில் வந்து வண்டியை பார்க் பண்ணிட்ட பிறகு சாரை பார்த்து மீட் பண்ணேன். ஸோ இந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வேணும்னா 3rd டேயில் வண்டி இந்த மாதிரி தனியாக உங்களால் ஓட்ட ஆரம்பிக்கணும்னா உங்களுக்கு நோ அதர் ஆப்ஷன், சென்னை கார் ட்ரைனர்ஸ் அஜித் இது மட்டும்தான் உங்களுக்கு. ஸோ நீங்கள் தயங்கவே வேணாம், செகண்ட் தாட்டே வேணாம். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு, உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் ஒரு எக்ஸசைஸ் பண்ணி சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என் பர்சனல் நம்பரை சார்ட்ட ஷேர் பண்ண சொல்கிறேன். தாராளமாக எனக்கு கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் ஒரு வார்த்தை நடந்ததில் ஒரு வார்த்தை கூட நாங்கள் பொய்யா சொல்லன்றதை நான் சந்தோஷமாக என் மனசார சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு பெய்டு வீடியோ இல்லை ஒரு எக்ஸசைஸ் பண்ணி சொல்கிற வீடியோ கிடையாது. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு உள்ளே வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்தது நீங்களே போடுவீங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சா உள்ளே வாங்க, சும்மா வந்துட்டு ஒரு half day ட்ரைனிங் கூட சார்ட்ட பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்னோட அதிகமாக யாராவது இனிமேல் அடுத்து வரவங்களாம் என்னோட அதிகமாக தான் நீங்கள் வீடியோ போடுவீங்க, அதிகமாக தான் ரிவ்யூ சொல்லுவீங்க. அதனால் உங்களுக்கு நம்ப முடியாத விஷயம் தான், நான் ஒத்துக்கிறேன். 3 நாள் உங்களுக்கு இப்படி முடியுமா, இது படத்தில் காட்டுற மாதிரி இருக்கே, அப்படி தான் இருக்கும். சாரோட ட்ரைனிங்கே அப்படி தான். ஏன்னா நடக்க முடியாத நடத்தி காட்டுறது தான் சார். ஸோ எல்லாருமே பண்ணுறதை பண்ணால் அதுக்கப்புறம் என்ன ஸ்பெஷல் இருக்குது? ஸோ 2 months ஓட்டுறீங்க, 3 months, அப்பவும் உங்களுக்கு வந்து அந்த பர்ஃபெக்ட்னஸ் வராது. ஸோ 3 நாளில் முடியுமா அப்படின்னா முடியும். அது ஏற்கனா அதுக்கு தான் சார் சென்னை கார் ட்ரைனர் சார் அஜித்தில் வர்றது, அது மட்டும்தான். ஸோ 3 டேயில் உங்களுக்கு முடியணும். 3 டேஸில் நீங்கள் கார் பர்ஃபெக்டாக ஒரு ப்ரொஃபஷனலாக ஓட்டணும்னா ஒரே ஆப்ஷன், நீங்கள் செகண்ட் தாட்டே வேணாம், தைரியமாக வந்து சார்ட்டை கற்றுக்கலாம். 3 டேஸில் நீங்கள் ப்ரொஃபஷனலாக ஓட்டலாம். தேங்க்யூ.